சந்தோஷ். சொல்றா மச்சான் பைக் அடிக்குமாடா, ஈவினிங்கா கொடுத்துட்றேன். எங்க போற? ஹாலோட வெளியே போகிறேன் மச்சான். ஈவினிங்கா கொடுத்துருவில்ல? கொடுத்துட்றேன்டா. இந்தடா. தேங்க்ஸ் மச்சான். மச்சான் அவன் சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டி? சீச்சி இல்லை, சொல்கிறா. இந்த காலத்துல லவ் பண்ற பொண்ணுங்க லவ் பண்ற பையன்ட்ட பைக் இல்லாட்டி ஈஸியா பிரேக்கப் பண்ணிடுறாங்க. கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ. ஓகேடா. இந்த காலத்துல லவ் பண்ற பொண்ணுங்க லவ் பண்ற பையன்ட்ட பைக் இல்லாட்டி ஈஸியா பிரேக்கப் பண்ணிடுறாங்க. கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ. ஹலோ. சொல்லுடா. ஹே, நம்ம இன்னொரு நாள் வெளியே போகலாமா? என்னாச்சு? இல்லை, என்கிட்ட பைக் இல்லை. இதுல என்னடா இருக்கு? பைக் இல்லைன்னா என்ன பஸ்ல போலாம். பஸ்ஸில் போனால் உனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லையா? நீ தான் என் கூட இருக்கியே, நீ என் கூட இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நம்ம பஸ்லயே போலாம். ஓகேவா? ஓகே.